அப்பல ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டேல. டேய் மச்சான், பார்த்து ஊருக்கு போடா. காசு எப்படி அப்பப்போ கேளுடா, போட்டு விடுறேன்டா. டேய் நான் ஊருக்கு போகலடா. டேய் லூசு, நம்ம 3 பேர்ல ஒரு ஆள் தானே நல்ல வேலையை கிடைச்சிருக்கு. பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா. டேய் அவனே ஊருக்கு போறியா? அவன் ஆறுதல் சொல்லி அனுப்பிவிடா. உட்காந்து அழுதுட்டு இருக்கா. ஏய் மச்சான், 3 பேரும் ஒன்னாவே இருந்துட்டு அவங்களாம் விட்டு போக நினைச்சாலே பயமா இருக்குடா. நான் போகலடா, சமணம் இங்கேயே இருந்துடுறேன்டா. மாப்பிள இந்த அதான்டா இருக்கு சென்னை. உனக்கு எப்ப தோணுதோ கால் பண்ணி பேசுடா. அவ்வளவுதான்டா. மாப்பிள பஸ் வந்துருச்சுடா. சரிடா மச்சான், பார்த்து பத்திரமா போயிட்டு வரேன்.